2029 சூப்பர்சோனிக் விமான சேவை ஆரம்பிக்கப்படும் என்று அமெரிக்காவின் யுனைடெட் விமான சேவை நிறுவனம் அறிவித்துள்ளது. வரும் 2029 15 சூப்பர்சோனிக் விமானங்களை வாங்கி இயக்க உள்ளதாக அமெரிக்க விமான நிறுவனமான யுனைடெட் தெரிவித்துள்ளது. டென்வரில் இருந்து செயல்படும் பூம் என்ற நிறுவனம் ஓவச்சர் என பெயரிடப்பட்டிருக்கின்ற இந்த சூப்பர்சோனிக் விமானங்களை தயாரிக்க உள்ளது. ஒலியின் வேகத்தை விடவும் வேகமாக பறக்கும் திறன் வாய்ந்தவை சூப்பர்சோனிக் விமானங்கள். கடல் மட்டத்தில் இருந்து 60,000 அடி உயரத்தில் மணிக்கு 1805 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த விமானங்கள் பறக்கக்கூடியன. இதனால் பயண நேரம் பாதியாக குறையும். ஏற்கனவே கொங்கோட் என்று அழைக்கப்பட்ட சூப்பர்சோனிக் விமானங்களை 1975 முதல் இயக்கிய பிரிட்டிஷ் ஏர்வைஸ் மற்றும் ஏர் பிரான்ஸ் ஆகிய நிறுவனங்கள் இந்த சேவையை 2003 நிறுத்திக் கொண்டன. விமானம் பறக்கும் போது ஏற்படும் பயங்கர சத்தத்தால் ஏற்படும் ஒலி மாசு மற்றும் அதிக பெட்ரோல் செலவுகளின் காரணமாக கொங்கோட்டுகளுக்கு விடை கொடுக்கப்பட்டன. ஆனால் ஓவச்சர் சூப்பர்சோனிக் விமானங்களில் பயோ பொருள் பயன்படுத்தப்படும் என்றும் அதன் சத்தம் சாதாரண விமானங்களைப் போலவே இருக்கும் என்றும் பூம் என்ற நிறுவனம் தெரிவித்துள்ளது. டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதன் ஊடாக நோட்டிபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.